ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்டோரி பைட்ஸ் தமிழ். விலங்குகளோட பலவிதமான சம்பவங்களை பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி கேமரால பதிவான சில விலங்குகளோட காட்சிகளை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ ஃபன்னியாவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கும். சோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு செகண்ட் ஸ்பெண்ட் பண்ணி லைக் பண்ணிடுங்க. உங்க ஒரு நொடி லைக்கு தான் நாங்க ஒரு நாள் உழைக்கிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற வீடியோக்களை உடனுக்குடனே நீங்க பார்க்கலாம். பிச்சை எடுத்தான பெருமானு புடிங்க தொன்னான அனுமானு. இந்த டைலாக இறைச்சி சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்ல உங்களுக்கு கூட அந்த அனுபவம் இருந்திருக்கும். ஆனா அது இங்க உள்டாவா நடக்குது பாருங்களேன். இங்க ஒரு குரங்கு எங்க இருந்தோ ஒரு வாழைப்பழத்தை தூக்கிட்டு சைலண்டா உட்காந்து சாப்பிட நினைக்குது. அப்ப இங்க இருந்த ஆடுங்க என்ன பண்ணுதுன்னு பாருங்க. அதுகிட்ட போயிட்டு அந்த வாழைப்பழத்துல பங்கு கேக்குது. ஆனா அந்த குரங்கு எப்படி ஓரமா ஒதுங்கிக்கிட்டு டக்கு டக்குன்னு முடுங்குது பாருங்க. அப்புறம் மண்டையில வேற கொட்டுது, ஏன் சாப்பாடை ஏன்டா புடுங்க வரேன்னு. இந்த குரங்கு கூட செயலுக்காக வச்சும் ஒரு லைக் டக்கு டக்குன்னு போட்டுருங்க. எப்படி வேக வேகமா வாய்க்குள்ள போட்டுருச்சுன்னு பாருங்க. சமையான திருடு கொட்டு தான். அண்ணன் தம்பி விளையாடிட்டு இருக்கும்போது அதுல ஒருத்தன் ஏதாச்சும் குறும்புத்தனம் பண்ணிட்டா இன்னொருத்தன் கதறி எழுவான். இந்த சீன் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கூண்டுக்கு இந்த பக்கம் இருக்க சிம்பான்சி ஒண்ணு அந்த பக்கம் இருக்க ஏதோ ஒரு விலங்க பார்த்து அந்த கம்பி ஓட்டைக்குள்ள விரல விடுது. ஆனா அந்த பக்கம் இருந்தது விரல ஒரே கடி கடிச்சிருக்கு. அப்புறம் எடுத்துட்டு அழுகுறத பாருங்க. ஓன்னு அழுவுது. ஐயோ என்ன கடிச்சிட்டான் காப்பாத்துங்கன்னு விரல பார்த்து தேம்பி தேம்பி அழுவுது. பாவம் இந்த சிம்பான்சி விளையாட்டுக்கு தான் விரல வச்சுது, அதுக்குன்னு இப்படியா பண்றது? நெருங்கிய நண்பர்களா இருக்கட்டும் இல்ல லவ்வர்ஸா இருக்கட்டும், எங்களை பிரிச்சு வைக்காதீங்கன்னு கையில காலில் விழுந்து கதறுவாங்க. அதையும் மீறி அவங்களோட பேரண்ட்ஸ் இழுத்துட்டு போக நினைச்சா இந்த நண்டை மாதிரி தான் பண்ணுவாங்க. யாரோ ஒரு தெரியாத பர்சன் ஒரு நண்டை பிடிச்சி இழுக்கிறாப்புல. இப்ப பக்கத்துல இருந்த நண்டு வேகமா ஓடி அதை கட்டி பிடிச்சிக்கிச்சு. சார் கெஞ்சி கேட்கிறேன் கூட்டிட்டு போயிடாதீங்கன்னு கதறுற மாதிரி பாக்குது. எப்படியெல்லாம் சமாளிக்குது பாருங்க. வேற லெவல்ல இருக்கு இது பாக்குறதுக்கு. 3Dல எத்தனை பேர் மூவியை பார்ப்பீங்க? ரியலா ஃபீல் ஆச்சுரா அப்படின்னு ஒரு ஃபீல் கொடுப்பாங்க. அது நமக்குலாம் ஆகுதோ இல்லையோ, இதுல வர பூனைக்கு கண்டிப்பா இருக்கு. டாம் அண்ட் ஜெர்ரி ஷோவை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? எல்லாரோட ஃபேவரட் லிஸ்ட்ல அது இருக்கும். அப்படி டாம் அண்ட் ஜெர்ரி ஷோ ஒன்னு வீட்டுல போயிட்டு இருக்கு. அத வீட்டுல இருக்க பூனை கொஞ்ச நேரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இதுல அந்த எலி டாம சொல்லிட்டு அடிச்சதும் இதோட ரியாக்ஷனை பாருங்களேன். ஏதோ தன்னதான் அடிச்ச மாதிரி ஒரு ஜம்ப் கொடுத்து அங்க இருந்து தெரிச்சிட்டு ஓடுது. என்ன பண்ண நினைச்சதுன்னு தெரியல. ஆனா அங்க அடிச்சது இங்க வலிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒருத்தரை கிட்னாப் பண்ணணும்னா மயக்க மருந்துலாம் சிலருக்கு தேவைப்படாது. 4-5 நாள் குளிக்காம பக்கத்துல போயிட்டு உட்காந்தாலே போதும். இந்த பூனையை பாருங்க, ஜாலியா பக்கத்துல போயிட்டு இதையும் ஸ்மெல் பண்ணி பாக்குது. எலி செத்த நாத்தம் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா அக்கல போயிட்டு ஸ்மெல் பண்ணதும் அடுத்த சில நொடியிலேயே மயக்கம் போட்டு கீழே விழுது. எலி செத்த ஸ்மெல்லை விட ஒஸ்டா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதான் இப்படி ஒரு ரியாக்ஷன். எல்லா ஏரியாலையும் கேங்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சுத்துவாங்க. அப்படி கேங்கா சுத்துறவங்க மீட் பண்ணிக்கிட்டா ஒருத்தர் குழம்பிட்டு இன்னொரு கேங்ல சேர்ந்துக்க மாட்டாரு. நான் சொல்றது புரியலன்னா இந்த ஒரு ஃபுட்டேஜை பாருங்களேன். இதுல பென் குயின்ஸ் 2 குரூப்பா நடந்து வருதுங்க. இதுல லெஃப்ட்ல இருந்து ரைட்ல போற பென் குயின் குரூப்ஸை பாருங்க. மொத்தம் 8 பேர் இருக்காங்க. அப்புறம் இவங்க எல்லாம் ஒருத்தரை கிராஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் 7 பேரா குறைஞ்சு போயிடுறாங்க. அப்போ இந்த குரூப்ல இருந்த ஒருத்தர் நடந்து போயிட்டு அடா அது நம்ம குரூப் இல்ல இங்க வான்னு சொல்லி ஒரு பென் குயினை கூட்டிட்டு போறாங்க. கூட வந்தவங்களை மிஸ் பண்ணாம கையோட கூட்டிட்டு போறத பார்த்தா வேற லெவல்ல இருக்குல்ல. அவ்வளவு கூட்டத்திலையும் கரெக்டா அடையாளம் பாக்குதுங்க. செமையா இருக்கு. மங்கீஸ்னாலே இன்டெலிஜென்ட் தான். அவங்க செய்யறது எதுவும் நம்ம செய்யற மாதிரியே இருக்கும். அவங்கள ஒரு கேட்டகரி தான் ஒராங்குட்டான்லாம். இவங்களும் குளிப்பாங்க, குளிச்சுட்டு உடம்ப தோட்டிப்பாங்க, ஏன் தம்மு கூட அடிச்சிருக்காங்க. அவ்வளவு இன்டெலிஜென்டா இருக்க இவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க. இதுல ஏதோ ஒரு பார்க்குள்ள வண்டியை வச்சுக்கிட்டு 2 பேர் அதுல உட்காந்துக்கிட்டே போறாங்க. பின்னாடி இருக்க ஒராங்குட்டான் அதை புடிச்சுக்கிட்டு ஸ்டன் பண்ணிக்கிட்டே வருது. இல்ல அடம் பிடிச்சுக்கிட்டே வருதான்னு தெரியல. ஏன்னா டிரைவர் சீட்ல பாத்தீங்கன்னா ஜாலியா ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு பிரயாணம் பண்ணிட்டு இருக்கான். மேபி அது இதோட சீட்டா கூட இருக்கலாம். அதனாலதான் என் சீட்டை கூடன்னு பின்னாடி வண்டியை பிடிச்சிக்கிட்டே அடம் பிடிச்சிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பார்க்க செமையா இருக்குல்ல. மாடுகள்லாம் மாமிசத்தை உண்ணாதுன்னு ஒரு மித்து இருக்கு. ஆனா தெரியாதனமா யார் வேணாலும் சாப்பிடுவாங்கல்ல. அப்படி இந்த ஒரு மாடை பாருங்க. ஆஸ்திரேலியா குயின்ஸ்லாந்து தான் இந்த ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல புல்ல மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு பக்கத்துல சுத்தி திரிஞ்சிட்டு இருந்த பாம்பை கடிச்சு மெல்ல ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் அது மெல்றத ஸ்டாப் பண்ணதான்னு பாருங்க. ஜாலியா கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. எல்லா விலங்குகளையும் டம்மி பீஸ் மொரட்டு பீஸ்ன்னு ஒவ்வொருத்தன் இருப்பான். அப்படி இந்த ஆடுகளை பாருங்களேன். இதுகிட்ட ஒரு குட்டி டாக் சும்மா விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கு. அதுவும் பதிலுக்கு முற்ற மாதிரி ஆக்ஷன் கொடுக்குது. இப்படி இவங்க விளையாடிட்டு இருக்கும்போது சடனா பீஸ்ட் மாதிரி ஒருத்தன் என்ட்ரி கொடுக்குறான். அதை பார்த்தது அந்த ஆட்டோட ரியாக்ஷன் பாருங்க. ஐயோ நான் இல்லடா சாமின்னு அந்த இடத்தை விட்டு பேக் அடிக்குது. இம்பட்டு நேரம் துள்ளிக்கிட்டு இருந்தது இவங்களை பார்த்ததும் ஓரம் ஒதுங்கி போயிடுச்சு. கெத்து தான் அந்த டாக்.
மங்கீஸ்லாம் எதை வேணாலும் சாப்பிட நினைப்பாங்க. முக்கியமா மனுஷங்க ஏதாச்சும் கையில வச்சிருந்தா அதை புடிங்கிட்டு சாப்பிட நினைப்பாங்க. சோ இவங்களை வேணும்னே வெறுப்பேத்தலாம்னு ஒரு பர்சன் ட்ரை பண்ணதை பாருங்களேன். இவங்க பாகக்காயை கொண்டு வந்துட்டு அங்க இருந்த குரங்கு கிட்ட நீட்டுறாங்க. அதுவும் ஒரு கடி கடிச்சிட்டு அடியாத்தி ஏதோ பிடிக்காததை கொடுத்துட்டான்னு அந்த இடத்த விட்டு தெரிச்சுட்டு ஓடுது. சரி, கூட இருந்தவங்க தெரிச்சுட்டு ஓடுனதை பார்த்துட்டு பக்கத்துல இருந்தவங்க சுதாரிச்சிருக்கணும். ஆனா அதை என்கிட்ட கூட பாப்போன்ட்டு இந்த குரங்கு சாப்பிட நினைக்குது. ஆனா கடிச்சது கொஞ்சம் தான், அதே கீழே துப்பிடுச்சு. தப்பான பொருளை வாங்கிட்டோமோன்னு இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? விலங்குகள் குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டிகள்ல ஏதாச்சும் ஒரு குட்டி ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும் அண்ட் ஏதாச்சும் ஒரு குட்டி ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கும். அப்படி சுறுசுறுப்பா இருக்கிறது சும்மாவே இருக்காது, எல்லாத்துலயும் முந்திக்கிட்டு எதையாச்சும் பண்ணிட்டு இருக்கும். அப்படி இந்த ஒரு ஆட்டுக்குட்டியே பாருங்களேன், இருக்கிறதுல இதுதான் துருன்னு இருக்கு. சரி, அப்படி துருன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி வந்தா பரவாயில்ல, பக்கத்துல ஓனர் இருக்காங்கன்னு அவங்களே சுத்தி சுத்தி வந்துட்டு சும்மா நின்னுகிட்டு இருந்த இன்னொரு குட்டிய ஏர்ல பறந்து எட்டி உதச்சிட்டு போயிட்டே இருக்கு. அது பாட்டுக்கு சிவனே தான் நின்னுட்டு இருந்தது. அதை போயிட்டு இப்படியே விழ வைக்கிறது. இருந்தாலும் குறும்புத்தனம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் அதுக்கு. விலங்குகள் கூட்டமா இருக்கும்போது அவங்கள ஒருத்தர் 2 பேரை தனியா விட்டுட்டு அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. ஆட்டர்னு சொல்லப்படுற இந்த ஒரு விலங்கை நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல 2-3 பேரு செவத்துக்கு மேல ஏறி ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள போறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா கீழே பாருங்க, ஒரு 2-3 பேர் எங்களை விட்டுட்டு போறீங்களேன்னு அந்த இடத்துல நின்று கூப்பிடுறாங்க. ஆனா இவங்க விட்டுட்டு போல, மேல இருந்து தூக்கி விடுறாங்க. அண்ட் கீழே இருக்கவங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஜம்ப் பண்ணி என்னையும் எப்படியாவது புடிச்சுக்கோன்னு செம்மையா ட்ரை பண்ணிருக்காங்க. அதுல இவங்களோட முயற்சிலாம் தோல்வியில அடையல. சக்சஸ்ஃபுல்லா மேல ஏறிட்டு அந்த இடத்தை விட்டு ஜாலியா கிளம்பி போயிட்டாங்க. பாண்டாக்கள்லாம் பாத்தீங்கன்னா அட்வென்ச்சரை விரும்புறவங்க. சோ அவங்க கையில ஏதாச்சும் வெப்பன் எல்லாம் கொடுத்துக்கிட்டா அதை வச்சு எதையாச்சும் ட்ரை பண்ணுவாங்க. இல்லைன்னா அங்க இருக்கிற பொருட்களை அழகா பயன்படுத்த நினைப்பாங்க. உதாரணத்துக்கு கட்டி வச்சிருக்க ஊஞ்சல்ல ஏறுறன்ட்டு உள்ள விழுறதா இருக்கட்டும், கம்பு மேல நடக்கிறன்னு கவுந்தடிச்சு விழுறதா இருக்கட்டும், இல்ல சரிக்கு விளையாடுறன்னு மூக்க உடைச்சுக்கிறதா கூட இருக்கட்டும். இவங்க ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க முக்கியமா செய்யற விஷயம் ஏதாச்சும் ஒண்ணுத்துல போயிட்டு முதுகு சொரிஞ்சுக்கிறது. அப்படி மரத்துல ஏறி உட்காந்துக்கிட்டு நல்லா சொரிஞ்சு விட்டுட்டு இருக்க இந்த பாண்டாவை பாருங்க. இது மியூசிக்கு டான்ஸ் ஆடுற மாதிரியே இருக்கு, இருந்தாலும் நல்லா தான் டான்ஸ் ஆடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.